பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பரான குதிரைவாலி அரிசி களி தாங்க. இந்த சிறுதானியங்கள் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. குதிரைவாலி அரிசி எவ்வளோ நல்லதுன்றது நமக்கு தெரியும். இதில் வந்து விதவிதமாக நம்ம இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு தரும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இந்த களியை இப்போ நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இந்த கப்பால் 1 கப் அளவுக்கு நான் வந்து குதிரைவாலி அரிசி எடுத்திருக்கேன். இதை நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது பாருங்கள், எண்ணெய் சட்டி சூடாயிடுச்சு. இப்போ நம்ம குதிரைவாலி அரிசியை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கணும். பாருங்கள், குதிரைவாலி அரிசி நல்லா வறுப்பட்டு வாசனை வருது. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம எடுத்தாச்சு. இது நல்லா ஆறட்டும், சூடாக இருக்குது. இது ஆறினதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் 1 கப் குதிரைவாலி அரிசி எடுத்திருந்தேன். அதே கப்பால் 1 கப் வெல்லம். இதை நல்லா கரைச்சிட்டு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெல்லத்தை நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி எடுத்துருக்கேன் நான். பாருங்கள், நம்ம வறுத்து வச்ச குதிரைவாலி நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மிக்ஸி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் குறப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. கொஞ்சம் குறப்பாக தான் இருக்கணும், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற இந்த வெல்லத்தை வந்து இதோடு சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம ஒரு துளி உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க, இந்த சுவையை வந்து அதிகப்படுத்தி கொடுக்க தான். இந்த தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா, நான் 1 கப் குதிரைவாலி எடுத்திருக்கேன். அதுக்கு 3 கப்பு, அதே கப்பால் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சு வருது. 3 ஏலக்காய் நான் வந்து தட்டி வச்சுருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தேங்காய் துருவி வச்சுருக்கேன், அதையும் இது கூடவே சேர்த்துட்றேன். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை இதோட சேர்த்து கொட்டி கிண்டிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி தூவுனாப்பில் கொட்டிக்கோங்க, ஏன்னா அப்போ தான் கெட்டிப்படாமல் இருக்கும். கொட்டிட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. லைட்டாக கெட்டிப்படுற மாதிரி இருந்தால் கூட நம்ம நல்லா கிண்டும் போது அதெல்லாம் நல்லா கரெக்டாக வந்துடும். இது ஒரு 2 நிமிஷத்தில் நம்மளுக்கு நல்லா வெந்துடும். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் நேரம் கிண்டினா கரெக்டாக வந்துடும். இந்த குதிரைவாலி அரிசி அந்த மாதிரி வறுத்து நம்ம மாவை அரைச்சி வச்சுக்கிட்டோன்னா எப்போ வேணுமோ நம்ம வந்து டக்குன்னு எடுத்து இந்த மாதிரி செஞ்சுக்க முடியும். பாருங்கள், சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் வந்து 1 ஸ்பூன் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க தவிர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவையாக இருக்கும், அதுக்காக தான் நம்ம சேர்க்குறோம். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கணுன்னா தாராளமாக நெய் சேர்த்துக்கலாம். நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.